கருவேப்பிலையே சாப்பிட மாட்டேன்னு சொல்லி எங்களை மாதிரி அடம் பிடிக்கிற குட்டீஸ் உங்க வீட்லயும் இருக்காங்களா? அப்ப கட்டாயம் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கருவேப்பிலையே அப்படியே கொடுத்தா நாங்களா சாப்பிட மாட்டோங்க. அதனால இந்த மாதிரி பொடியா செஞ்சு அம்மா கொடுப்பாங்க. உங்க வீட்டு குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த தடவை அம்மா கேட்டு நானே செஞ்சனுங்க. அடுப்ப சிம்ல வச்சுட்டு அம்மா சொல்ல சொல்ல ஒவ்வொரு பொருளா வறுத்தெடுத்தனுங்க. எல்லா பொருளையும் நல்லா வறுத்தெடுத்து வச்சுட்டனுங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வரும் வரைக்குங்க நல்லா வறுத்தெடுத்து வச்சுட்டனுங்க. எல்லா பொருளும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறங்க மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டனுங்க. அவ்வளவுதானுங்க, சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடிங்க. இது தோசை மேலேயும் போட்டு சாப்பிடலாங்க. சூடான சாப்பாட்டுல போட்டு எண்ணெய் ஊத்தி பிணைஞ்சு சாப்பிடலாங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பொடிக்கு தேவையான பொருள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோங்க. இல்ல இந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை வீட்டுல செய்ய முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.